ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு MMS சேனல். இன்றைக்கி நாம் இவங்களாம் வேறு லெவல் பண்ணுறாங்கப்பா டிசைனை. அந்த மாதிரி இருக்கக்கூடிய டிசைனை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நிச்சயமாக ரொம்பவே ஃபன்னியாகவும் மற்றும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்து முடிச்ச பிறகு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, வாங்க இப்போ வீடியோ போகலாம். அட்ட பாவிகளா, என்னடா இது? காசு இல்லைங்கிறதுக்காக இப்படி இல்லாமலா பண்ணுவீங்க? சின்ன பசங்க பார்த்தா பூச்சாண்டின்னு பயந்துக்கிட்டு கட்ட பக்கமே வர மாட்டாங்களேடா. ஐ திங்க் இதை திருஷ்டி பொம்மைக்கு பதிலாக தான் இவனுங்க இங்கே வச்சுருப்பாங்க. இந்த பொம்மையை பார்த்தா கடைக்குள்ள எவனுமே வர மாட்டாங்க. அப்போ எப்படா வியாபாரம் ஆகும்? கடையை ஒரு பெரிய திண்டுக்கல் பூட்டாக வாங்கி இழுத்து மூடிட்டு போக வேண்டியது தான். இந்த பனியனோட லெஃப்ட் சைடில் தான் லெஃப்ட் ஆர்ம் இருக்குது, ரைட் சைடில் தான் ரைட் ஆர்ம் இருக்குது. பனியனோட மேலே தான் உங்கள் ஹெட் இருக்குது. இது கூட எங்களுக்கு தெரியாது. நீங்கள் இந்த மாதிரி எழுதி வச்சா தான் எங்களுக்கு தெரியுமா? இந்த ரைட் ஆர்ம் லெஃப்ட் ஆர்ம் ஹெட்டுலாம் ஓகே, கீழே அதை பார்த்து எதுக்கு ஸ்னாப்னு எழுதியிருக்காங்கன்னா தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதை நான் சொன்ன உடனே நீங்கள் மார்வல் ஃபேன்ஸாக இருந்தால் இதான் நீங்கள் நினச்சிருப்பீங்க. எங்களுக்குலாம் இன்ஃபினிட்டி வாரில் தேனோஸ் போட்ட ஸ்னாப் தான் தெரியும், இங்கே எதுக்கு ஸ்னாப்புன்னு போட்டாங்கன்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்னு தான் நீங்கள் நினச்சிருப்பீங்க. இந்த பனியில் இன்னொரு ஃபெசிலிட்டி கூட இருக்குது. அது உங்களுக்கு இதை பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் சொல்கிறேன், இந்த பனியில் போட்டால் நீங்கள் ஜட்டி போடவே தேவையில்லை. இதுலேயே உங்களுக்கு ஜட்டியும் அட்டாச் ஆகியே வரும். இப்படி சொல்லித்தான் இதை வியாபாரம் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உடனே ஜட்டி போடுறதுக்கு சோம்பேறித்தனம் பண்ணுறவங்கன்னா நான் நீனே இதை போட்டு வாங்கியிருப்பாங்க. இங்கே பார்த்தீங்களா, இவன் அவனுக்கு மேலே ஒரு படி போய் மேலே 2 ஆர்ம் கீழே 2 லெக்குன்னு ஆரை போட்டு பெயிண்ட் பண்ணிட்டான். கீழேயும் அதே மாதிரி ஜட்டி போட தேவையில்ல அப்படிங்கிற ஃபெசிலிட்டியும் வச்சுருப்பான் போல் தெரியுது. இதை எப்படி அவன் அதே மாதிரியே டிசைன் பண்ணியிருப்பாங்கிறதுக்கு 3 ஆப்ஷன் இருக்குது. ஆப்ஷன் 1, இதையும் அவனே தான் டிசைன் பண்ணியிருக்கிறோம். ஆப்ஷன் 2, இந்த டிசைனை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி அந்த டிசைனை மேக் பண்ணியிருக்கணும். ஆப்ஷன் 3, அந்த டிசைனை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி இந்த டிசைனை மேக் பண்ணியிருக்கணும். இந்த 3 ஆப்ஷனில் எது நடந்திருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கக்கூஸ் போகிறப்ப சாஃப்டாக உட்காந்துங்கனால இதமாக இருக்கணுங்கிறதுமே இதை ரெடி பண்ணியிருப்பாங்க போல். எங்கெங்கே சொகுசு பார்க்கணுங்கிற ஒரு விவஸ்தை இல்லையாடா? இந்த பஞ்சில் தண்ணியோ இல்லை வேறு ஏதோ இது பட்டுச்சுன்னா உட்காந்து கசகசன்னு இருக்காதா அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கலாம். எனக்கு அந்த டவுட் வந்துச்சு. அதனால் அவனுங்களோட வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பார்த்தேன். அதுக்கு அவனுங்க வாட்டர் ப்ரூஃபு அண்டு டஸ்ட் ப்ரூஃபில் தான் ரெடி பண்ணியிருக்கோம். அதனால் இதில் எந்த விதமான ப்ராப்ளமும் வராது அப்படின்னு சொல்கிறானுங்க. பார்த்தீங்களா எந்த அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்காங்கன்னு. இந்த எக்ஸாம் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பாருங்கள். டூ நவ், இதை இப்போயே செய்யுங்க அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை நான் படிக்கிறேன் பாருங்கள். 1, பேனிக், பயப்படுங்க ஆர் பீதி அடைங்க. 2, வித் யூ ஸ்டடீடு, நீங்கள் படிச்சிருக்க ஆசைப்படுங்க. 3, ட்ரை டு மேக் சம் கைண்ட் ஆஃப் டீல் வித் காட், கடவுள்கிட்ட சில ஒப்பந்தம் செய்யறதுக்கு முயற்சி செய்யுங்க. இதை படித்தவங்களாம் நாங்கள் எக்ஸாம் எழுத வந்தோமாடா இல்லை பட்டிமன்றத்துக்கு வந்தோமாடா கடவுள் கூட ஒப்பந்தம்லாம் பண்ணுறதுக்கு அப்படின்னு தான் நினச்சிருப்பான். நம்மலாம் ஸ்கூலுக்கு காலேஜுக்கு போய் புக்கெல்லாம் எடுத்து எக்ஸாம்னு ஒன்று எழுதுறதே பெருசு. நல்ல வேலை நமக்கெல்லாம் இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கல. இதை பார்த்த உடனே சாருக்கு என்னடா இந்த கலரில் இருக்குது அப்படின்னு தான் கேட்பீங்க. நானும் அப்படி தான் முதல்ல நினச்சேன். அதுக்கப்புறமா தான் இது ஃபைண்டிங் நீமோ படத்தில் வர நீமோ பொம்மைன்னு போட்டுருந்தானுங்க. ஓவரா கண்ணை கட்டுது. அநேகமாக இந்த வீடியோ முடியறதுக்குள்ளே இவனுங்களை ஃப்ளோவில் ஒரு பீப் வேர்டில் திட்டிடுவேன்னு நினைக்கிறேன். எடிட்டிங்கில் தான் கட் பண்ணி தூக்கணும் அதெல்லாம். இதில் எப்படா உட்காந்து போவாங்க? இந்த பல்லெல்லாம் குத்தாது. இந்த டிசைனை பண்ணவனுக்கு கடவுள் மூளைங்கிற ஒன்று வைக்காமே விட்டாராட்டிருக்குது. மூளைன்னு ஒரு 30 கிராமுக்கு அது இருந்தால் இந்த மாதிரியான டிசைன்லாம் உருவாக்கி வைங்களே இவங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து எந்த டிசைன் ரொம்பவே காமெடியாக இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. அப்படியே MMS தமிழ் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பை ஃப்ரெண்ட்ஸ்.